நீ வர்றதுக்குள்ள அம்மாவையும் தம்பியையும் கொண்டு பாடிய மிக்ஸ் பண்ணி வச்சிடறேன். உங்களை ஒண்ணும் பண்ணாத. ஏய், ஏன் போய் என்ன தடுக்கிற? நீ தடுத்தா நான் விட்டுருவேனா? அப்போ ஒன்று பண்ணு, என்கிட்ட கெஞ்சிரா, அவங்கள விட்டுறேன். ப்ளீஸ். 2000 பேருக்கு முன்னாடி என் தம்பிய கொண்டுட்டு இப்ப காதும் காது வச்ச மாதிரி நீ வரும்போது உன் வீடு தெருவெல்லாம் ஒரே கூட்டமா இருக்கும். நீ அழுகிறத அந்த கூட்டத்துல ஒருத்தனா நான் பார்ப்பேன். அம்மா, தம்பி.